வாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் தத் சத். என்னடா இது தாமோதர் பேச்சு பத்தி பேசிட்டு இருக்கீங்களா இல்ல நம்ம கோவர்தன் பத்தி பேசுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். இப்போ கோவர்தன் பத்தி பேச போறோம். ஏன் கோவர்தன் பத்தி பேச போறோம் அப்படின்னா இன்னைக்கு ஸ்பெஷல் நாள். அதாவது கோவர்தன் மலையை தூக்கினவர் அவர்தான் அப்படின்னு. ஒரு செகண்ட். ரெக்கார்ட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ ஹாப்பி கோவர்தன் அப்படின்னு சொல்றோமே தவிர கோவர்தன்ன்றது யாரு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா? சோ கோவர்தன்ன்றது கிருஷ்ணா தான் அப்படின்னு. எப்படி கோவர்தன் கிருஷ்ணா ஆக முடியும் அப்படின்னா கோவர்தன் அப்படின்றது பூஜை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். சோ இப்போ யாரு கோவர்தன், இதோட ஸ்டோரி என்ன எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்ன நிறைய சின்ன சின்ன டாட்ஸ் தெரியாதோ அதை நம்ம கனெக்ட் பண்ணலாம். இப்போ கோவர்தனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இப்போ மழை வருது. நீங்க சொல்வீங்க, ஆஹா கோவர்தன் தூக்கினது யாரு அப்படின்னா கிருஷ்ணர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு பெரிய விஷயம் இல்ல, மத்த தெரியாதம இருக்குமா அப்படின்னு. ஆனா இதுக்கு முன்னாடி என்னன்னா கோவர்தனோட ஒரு சின்ன ட்விஸ்ட் ஆஃப் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த கோவர்தன் தூக்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கோவர்தன் தூக்கறதுக்கு முன்னாடி பயங்கரமா மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இது ஏன் பெஞ்சிச்சு அப்படின்றதுக்கு இன்னும் பிளாஷ்பேக் போறோம். ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்போ இந்த ஸ்டோரிக்குள்ள என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தா இந்த கோவர்தன் பூஜை பண்றதுக்கு முன்னாடி இந்திரருக்கு பூஜை பண்ணணும்னு சொன்னது நந்த மகாராஜ் என்ற கதை எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஏன் அப்படின்னா இதெல்லாம் கர்மகாண்டா செயல்கள் வருது. அதாவது நான் உனக்கு பூஜை பண்றேன், எனக்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா யூ ஹாவ் டு எனக்கு நீ நிறைய விதத்துல நீ ஹெல்ப் பண்ணணும். எப்படி நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா எனக்கு நீ சாப்பாடு எல்லாம் கொடு. ஸோ பேசிக்கலி இது என்ன ஆகுது, கர்ம காண்டா செயல். இப்போ கர்ம காண்டா செயல் பண்றது தப்பா அப்படின்னா இது நம்ம பண்றது தப்பா கரெக்டான்றதை விடுங்க. நம்மளே கர்மகாண்டா செயலை விட்டு வரணும் அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்றச்சே இவர் ஏன் கர்மகாண்டா செயலை என்கரேஜ் பண்ண போறாரு யாரு, நம்ம கிருஷ்ணரு. அதுவும் அந்த கோவர்தனன் விருந்தாவன்லயே இருக்கிற அந்த விருந்தாவன் வாசிகளோட பாவம் நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கச்சே அதையே அவர் சொல்ல போறாரு, அதையே என்கரேஜ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். இப்போ ஏன் அவர் என்கரேஜ் பண்றாரா இல்லையான்றது பக்கத்துல வைங்க. பட் அவரோட எண்ணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ அவரோட கோர் கான்செப்ட் என்னன்னா நம்ம எல்லாரையுமே கர்ம காண்டா செயல்ல இருந்து பக்திக்கு கூட்டிட்டு போறதுதான். சரி, இப்போ அதுதான் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா நான் உங்களை நம்புறேன். ஆனா அப்படி இரு அதுதான் அவரோட எண்ணம்னா அப்ப ஏன் வேதங்கள் கர்ம காண்டா செயல்களை பத்தி சொல்லி இருக்கு? தேவையே இல்லை இல்லையா அப்படின்னு நம்ம நினைப்போம். அவர் ஏன் அந்த மாதிரி சொல்லி இருக்காரு அப்படின்றதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு. என்ன அப்படின்னா நம்மளுக்கு எது இருந்தாலும் இப்போ சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போறச்சே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் காலையில சாக்லேட் சாப்பிடுறது கெட்டது, ஏன் சாக்லேட் சாப்பிடுறதே கெட்டது. கிருஷ்ண கான்சியஸ்னால எல்லாம் நான் சொல்லல, ஜென்ரலாவே இது டென்டிஸ்ட் கிட்ட போனா கூட சொல்வாரு. டென்டிஸ்ட் தானா இல்ல, டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட் எந்த டாக்டர் கிட்ட இருந்தாலும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்படிதான் இருக்கிற சுச்சுவேஷன்ல இப்போ ஏன் ஸ்வீட் சாப்பிடுறதே கெட்டதுன்னு தெரிஞ்சும் ஏன் ஒரு அம்மா ஸ்வீட்டை கொடுக்குறாங்க? ஸ்வீட்டே கொடுக்கக்கூடாது இல்லையா குழந்தைக்கு? ஆனா ஏன் கொடுக்குறாங்க? ஆனா ஒரு ரீசன் என்னன்னா குழந்தை ஸ்கூலுக்கு போறது இம்பார்ட்டன்டான ஒரு ஜாப். அதனால அதாவது ஜாப் இல்ல, அதுதான் முக்கியம். அதனால அந்த ஸ்கூலுக்கு போற குழந்தைக்கு நீ ஸ்வீட் சாப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு கொடுக்குறேன், நீ தயவு செஞ்சு நீ அப்படியாவது போ அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கலி கான்செப்ட் ஆஃப் பிரைபிங் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது கான்செப்ட் ஆஃப் பிரைபிங் எல்லாம் தப்பு இல்லையா மாதாஜி? என்கரேஜ் பண்ணலாமா அப்படின்னா கரெக்ட். ஆனா இப்பதான் பார்த்தோம் பரோதர்மம் சவை பும்சான் பரோதர்மம். ஒரு பரோதர்மத்துக்கோசரம் ஒரு குட்டி இப்ப பரோ டாப் மோஸ்ட் பரோமோஸ்ட் தர்மம் தான் கிருஷ்ணரைக்கு வருது. ஆனா வீட்டுல விளையாடுறதை விட நெக்ஸ்ட் ஹையர் தர்மம் என்ன, குழந்தை படிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். இப்போ அதனால இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க, எப்படியாவது குழந்தை போடுறதுக்கு நம்ம பண்றோம். அதே மாதிரி எப்படியாவது இந்த பௌதிகத்துல தொலைஞ்சு போன சோ கால்டு குழந்தைங்களால நம்ம என்ன பண்ணணும், நம்ம வழியில வரணும். ஆனா எந்த வழியில வரணும் ஆனா பக்தி வழியில வரணும்னா கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க கும்பிடணும். என்ன கும்பிடணும் அப்படின்னு கேட்பீங்க. ஒண்ணும் இல்ல, கிருஷ்ணரை தான் கும்பிடணும். அது எப்படி கும்பிடணும், எனக்கு எது கும்பிடணும், ஆசையா கும்பிடணும். ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவை கேட்கச்சே இதான் சொன்னாங்க, அம்மா கிருஷ்ணரை எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம கும்பிடணும். எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னா எதுக்கு கும்பிட போறாங்க எல்லாருமே அப்படின்னு டக்குன்னு வந்துச்சு அவங்களுக்கு. ரைட். இப்போ அவங்க எப்படி இத்தனைக்கும் அந்த ஃபேமிலியிலேயே பிறந்தவங்க காலத்துக்கும் என்ன சொல்றீங்க, டோட்டலி கிருஷ்ணர்
விஷ்ணு தத்துவம், விஷ்ணு விஷ்ணு ஒண்டிதா, விஷ்ணு எதுக்கு அந்த விஷ்ணு ஒண்டிதா அப்படின்னு நினைச்ச அவங்களே ஏன் கும்பிடணும் அப்படின்னு ஒரு தாட் வரச்சே, ஜென்ரலா இருக்கிறவங்களுக்கே அப்படி. அப்ப நார்மலா இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு என்ன லாபம்? இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி எல்லாத்துலயுமே வந்து பிரயோஜன் பார்ப்போம், ரைட்? சம்பந்தா, பிரயோஜன், அபிதயான்றது இல்லைன்னா நம்ம பண்ண மாட்டோம். இப்போ வந்து பிரயோஜன் வந்து சபை பும்சான் பரோ தர்மம், ஓகே. அபிதயா என்ன? அப்போதான் நம்மளுக்கு வந்து டிட்டாச்மெண்ட் வரும், ரைட்? ஏன் டிட்டாச்மெண்ட் வரணும்? அப்பதான் பௌதிக வாழ்க்கை போகணும், அதாவது அங்க போகணும். இப்போ மெயின் ஸ்டோரி கதையை விட்டு நான் பாருங்க பிலோசபிக்கு போயிட்டேன். ஸோ இப்போ கதையில என்ன ஆகுதுன்னா, இப்போ இப்படி சொன்ன உடனே இப்போ ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம ஏன் எதுக்கு வை ஷுட் ஐ அப்படின்னு கேள்வி நோண்டிக்கிட்டே இருப்போம். நம்ம ஸ்பெஷாலிட்டி அதான். எது கேட்டாலும் நம்ம வந்து பண்ண மாட்டோம், நோண்டிக்கொண்டே இருக்கிறது நம்ம ஸ்பெஷாலிட்டினால. இப்போ வந்து இவர் வந்து என்னன்னா, அவங்க எல்லாம் கேட்டுருவாங்க. அதனாலதான் அவங்க வந்து என்ன விருந்தாவன் வாசி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து இங்க லோக்கல் வாசி அப்படின்னு சொல்றோம், ரைட்? அப்படி இருக்கிற அந்த கியூட் விருந்தாவன் வாசிகள்ல நந்த மகாராஜ் ஓகே பண்றேன் அப்படின்னு கன்வின்ஸ் ஆயிட்டு அவர் வந்து இமீடியட்டா ஓகே அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சாரு. இப்ப பண்ண ஆரம்பிச்சதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, சரி ஓகே பண்ணிட்டாரே, இதோட முடியுதா அப்படின்னா இல்லையே. நம்மளுக்கு பிரச்சனையே அதான். ஏன்னா நம்ம பண்ண ஆரம்பிச்சதோட நம்ம விட மாட்டோம். நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்ட் 2க்கு போவோம். என்னன்னா, நம்ம இந்திரரோட பார்ட் 2. இங்கதான் இந்திரரோட கதை இருக்கு. இப்ப இந்திரர் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னா, நம்ம வந்து இந்திரர் ஏன் பண்றாரு அப்படின்னு அனலைஸ் பண்ணி நம்ம டைமை வேஸ்ட் பண்றதுக்கு பதிலு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். எப்பவுமே ஒண்ணு சொல்வேன், இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றது எப்பவுமே ஒரு எல்லாத்துலயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ இந்திரர் பண்ண மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்களா? இந்திரன் நான் அப்பவே சொன்னேன், இந்திரர் இஸ் வாட் எவர் செட் அண்ட் டன் வெரி வெரி பேட் அப்படின்னு சொல்லுவீங்க. பேட் எல்லாம் இல்ல, இஸ் வெரி வெரி குட். ஏன்னா எப்படி அர்ஜுனர் பிவில்டர் ஆறாரோ, இதுவும் கிருஷ்ணரோட லீலை. அதனால இந்திரர் அப்படி இருக்காரு. அவர் எப்படி இருந்தாலும் தேவர்களோட தலைவரா இருந்தாருன்னா அவருக்கு தெய்வீக குணங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதாவது 16 சாப்டர்ல பார்ப்போம், 26 தெய்வீக குணங்கள் எல்லாமே இருக்குன்னு. இப்போ இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுறது மழை. எல்லாரும் வந்து வீட்ல இருந்து இந்த பிளேஸ்க்கு வர வரைக்கும் வெட் ஆகல. இது எப்படி கான்ட்ரடிக்ஷன்? சி கொட்டுறது கோவர்தன் கீழே இருந்தா ஒன்னும் ஆகாது விடுங்க. பட் வீட்ல இருந்து அவங்கவங்க இந்த கோவர்தனுக்கு வரணும் இல்லையா? எல்லாம் தூக்கிட்டு ஓடி வரச்சே அப்பவும் ஒன்னும் ஆகலையா. அதுதான் வந்து அவரோட ஸ்பெஷாலிட்டி. என்னன்னா அந்த ஏரியால அவர் ஸ்பெஷல் கவரிங் கொடுத்திருக்காரு. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, இந்த 6.5 வயசு குழந்தை, 6.5 வயசுல இந்த குட்டி விரல்ல வந்து அவர் வந்து கோவர்தனை தூக்குறாரு அப்படின்றது வந்து மத்தது இதெல்லாம் பிராக்டிகலி நாட் பாசிபிள் அன்றத பக்கத்துல வைங்க. ஆனா இதுல என்ன தமாஷுன்னு சொல்லலாம், விசித்திரம் என்னன்னா, நான் சொன்ன விருந்தாவனோட மூடே வேற. விருந்தாவன்ல வந்து இது வந்து 7 நாள் 7 ராத்திரிகள் 7 டேஸ் தூக்கினார். இப்போ கோபாக்கள் எல்லாம் நேத்து சொன்ன ஒரு இதுதான், நேத்து தான் ட்ரெய்லர் கொடுத்தேன். ட்ரெய்லர் கூட இல்ல, டீசர். இன்னைக்கு தான் ட்ரெய்லர். என்ன மாதாஜி கதை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா, கதையை சொல்றதுக்கு டைமே இருக்காது. கோவர்தன் 7 நாள் ஆகுமே, 7 ராத்திரி 7 நாள். அதனால 7 நாள் 7 ராத்திரிகள் நடந்த அந்த கதையை நான் வந்து ஒரு 7 நிமிஷத்துலயோ இல்ல 17 நிமிஷத்துலயோ சொல்லணும்னா சுருக்கிதான் சொல்லணும். இப்போ இவர் வந்து தூக்கி வச்சதுல அம்மான்னு பயப்பட்டே போறாங்க. அச்சோ என் குழந்தை வந்து தூக்கிட்டு வச்சிருக்கானே, அவன் விரல் எவ்வளவு வலிக்குமே அப்படின்னு யசோதாமை பாருங்க, லாஜிக் எங்க இருக்குது. இங்க எப்படி தூக்க முடியும்ன்றது நம்ம எல்லாம் அனலைஸ் பண்றோம். அவங்க அச்சச்சோ குழந்தைக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ வந்து எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இதுதான் அவரோட பாவம், ரைட்? ஏன் எதுக்கு எப்படி அப்படி என்ற அனாலிசிஸ் எல்லாம் இல்ல. அவருக்கு மொத்தமே வந்து என்னன்னா, அச்சோ என் குழந்தை என்ன ஆகுமே என்ற பாவம் அவங்க இருக்காங்க. அதுதான் வாத்சல்ய பாவம். என் குழந்தைய எப்படியாவது நான் காப்பாத்தணும், ஐயோ ஏதோ டெம்பரரியா பிடிச்சிருக்கான் நானும் பிடிக்கணும்னு நந்த மகாராஜ் எல்லாம் போய் அங்க இன்னும் அதாவது வாத்சல்யத்துல இருக்கிற எல்லாருமே அவங்க வந்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து குச்சிகள் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. கோபாக்கள் அதை விட காமெடி என்னன்னா, கிருஷ்ணா கிருஷ்ணா எவ்வளவு நேரம் புடிச்சிட்டு இருப்பாடா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, எல்லாமே கன்சர்ன் தான், நீ தள்ளி போய் உட்காருடா நான் புடிச்சிக்கிறேன் அப்படின்றாங்களாம். இப்போ நம்ம இதெல்லாம் கேட்டா நம்ம என்ன நினைப்போம், என்னடா இவங்க விசித்திரம் இல்ல, லூஸ் தனமா இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா கோபாக்களுக்கு வந்து என்ன அச்சோ என் சிநேகிதன் எவ்வளவு கஷ்டப்படுறான், அது கிரேட்னு கூட அவங்களுக்கு தோணல. சரி அது வந்து கஷ்டமான விஷயம் கூட தோணல. அவங்க டே இப்ப உட்காருடா நான் பாத்துக்கேன்டா, ஒரு நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, we will take turns. அதே மாதிரி லெட்ஸ் டேக் டர்ன்ஸ் என்ற பாவத்துல அவங்க இருக்காங்க. இந்த டர்ன்ஸ் எடுத்துக்கிட்டு எல்லாமே ஒரு சைட்ல எடுங்க. இது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயமான்றதெல்லாம் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்றோம் இல்லையா? இப்ப வந்து இதுதான் என்ன ஸ்பெஷாலிட்டினா, அவங்க அந்த லெவலுக்கே போல.
அவங்க வந்து அந்த பாவம் கூட இல்ல, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணணும் அதுதான் அப்படின்னு. என்னடா கோபிகள் எதுவுமே ஹெல்ப் பண்ணலன்னா, அச்சோ பசிக்குமே கிருஷ்ணருக்கு, நம்ம எல்லாம் சாப்பிடாரு கொடுக்கலாம், அப்படி சமைக்கலாம் அப்படின்னு கையில புடிச்சிருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். இதுல வந்து இன்னொரு சைடுல லெட்ஸ் ஃபீட் கிருஷ்ணா அப்படின்னு நீங்க கேட்பீங்க, எப்படி கிருஷ்ணர் சாப்பிடுவார் மாதாஜி, ஒரு கை இப்படி இருக்கு ஆல்ரெடி இந்த ஆங்கிள், அவங்களாம் ஊட்டுவாங்க. ஓகே. சோ இப்ப வந்து பிராக்டிகலி இது பாசிபிளானா, பிராக்டிகலி எதுவுமே பாசிபிள் இல்ல. பட் ஸ்பிரிச்சுவலி பாசிபிளானா கிருஷ்ணருக்கு பாசிபிளா இல்லாதது எதுவுமே இல்லை. ரைட். சோ இப்போ இந்த விரல்ல இப்படி வச்சிருக்காரு, இவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. என்னடா இந்த மாதிரி இருக்கச்சு டான்ஸ் ஆடுறாங்கன்னு நிஜமா கோபிகள் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா, இந்த கோபிகளுக்கு ஒரு ஆசை. மாதாஜி அவங்களோடதான் ராசா டான்ஸ் ஆடுறாரே கிருஷ்ணர், ராத்திரி முழுக்க ஆடுறாங்களே அப்படின்னா, ராத்திரி முழுக்க அவர் ஆடுறாருன்றது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நீங்க அவர் ஆடினதை பார்த்து அப்படின்றீங்க. அச்சச்சோ டே ஃபுல்லா நான் பார்க்க முடியலையே கிருஷ்ணர்ன்னு இவங்க சோகப்படுறாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தான் அவர் 7 நாட்கள் அந்த கோபிகளுக்கு காட்சி அளித்தாராம். அப்படியே அன்டிவைடட் அட்டென்ஷன், நீ பார்க்கலாம், நீ எவ்வளவு நேரம் வேணா பாரு, அண்ட் நான் ராசா டான்ஸ்ல ஒண்டி உன்னை பார்க்கல, இப்பவும் உன்னைய பாக்குறேன் அப்படின்னு ஒவ்வொரு கோபிக்கும் கிருஷ்ணர் என்னையே பாக்குறாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஐயோ கிருஷ்ணர் நம்மள பாக்குறாரே இப்படி கோவர்தனை தூக்கிட்டு, மத்தவங்க பார்த்தா எனக்கு எப்படி ஆகும்? இட்ஸ் அ வெரி எம்பாரசிங் மூமெண்ட். அதாவது நம்ம பண்றது கூட மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. பூனை மாதிரி தான் நம்ம கூட. எப்படின்னா பூனை வந்து கண்ணை முடிக்கும்ன்ற மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒண்ணுன்னா உலகமே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம அப்படி இப்படின்னு 2 பேர் இப்படி பாக்குறதுல யாரை பார்ப்போம் தெரியாது. ஆனா யாருமே நம்மள பாக்கலையா அப்படின்னு கன்ஃபர்மேஷன் எடுப்போம். அதே மாதிரி கோபிகள் எல்லாம் வந்து, ஐயோ இவர் நம்மளே பாக்குறாரே, மத்தவங்க எல்லாம் பார்த்தா என்ன ஆகும், தி எம்பாரசிங் மூமெண்ட் அப்படின்றத அவர் வந்து நினைக்கிறாரு. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கோபாக்கள் மாதாஜி கோபாக்களுக்கு தான் 24 மணி நேரம் அவரோட தான் இருக்காரு, சுத்துறாரு, எல்லாம் பாக்குறீங்களே, அவங்கள போய் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, கோபாங்களுக்கும் பிரச்சனை இல்ல, அவங்களுக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அவங்க என்னன்றாங்கன்னா, ராத்திரி ஃபுல்லா நம்மளுக்கு லக்கே இல்ல, டே ஃபுல்லா ஏதோ கிருஷ்ணர் ஆடிட்டு போறாரு, ஆனா ராத்திரி ஃபுல்லா இல்லன்னு. இது எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, இது வந்து யசோதமாயி சொன்னாங்க நம்மளுக்கு. யசோதாமாயி, இந்தாங்க எல்லாரும் வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் கிளம்புங்க, அங்க விருந்தாவனுக்கு கிளம்பி போலாம். ஏன்னா கோவர்தன அவர் தூக்க போடுறாரு, தூக்க போறோம்ன்ற எண்ணம் வந்த உடனே மழை வந்தாலும் உங்க மழை எல்லாம் விழாது நம்ம மேல. அதனால வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கிளம்பி கோவர்தனை தூக்குற இந்த மிஸ் பண்ணிடக்கூடாது, அங்க போயிடுங்க. சரிங்களா? இப்ப தூக்கிட்டு இருக்காரு, கண்டிப்பா ஒரு சுட்டு தண்ணி கூட விழாது நம்ம மேல, அது வந்து கிருஷ்ணா கேரண்டி. இப்ப வந்து என்ன அப்படின்னா, இவங்க கோபாக்கள் பாக்குறாங்களாம், ஐயோ கிருஷ்ணார் பாக்கணுமே பாக்கணுமே, டே ஆயிடுச்சான்னு 1 மணிக்கு வந்து தட்டுவாங்களாம். யசோதாமைக்கு தூக்கமே இருக்காது. ஏய் ராத்திரிடா போய் தூங்குங்கடா அப்படின்னு. சரி 2 மணிக்கு தக்குவாங்க, தூங்குங்கடா. 3 மணிக்கு, அப்போ ஒரு தடவையும் வரச்சே கிருஷ்ணரை பார்க்க முடியலன்னு அவங்களோட ஆர்வம் அவ்வளவு வலி அவங்களுக்கு கொடுக்குமா. என்ன மாத்தாஜி கோபாக்கள் கூடவானா, ஆமா, நம்ம ரொம்ப ஹைலைட் பண்றது இல்ல. ஆனா கோபாக்களும் சாக்கிய பாவத்தில் இருக்கிறவங்களும் எல்லாருக்குமே அதே விப்ரலம்ப பாபாவோட பெயின் ஒண்ணுதான். இப்போ அவங்க பார்த்துட்டு அவங்க நினைக்கிறாங்களா, ராத்திரி ஃபுல்லா நான் கிருஷ்ணரை பார்க்க கூடாதான்னா, ராத்திரி ஃபுல்லா அவங்க அவருக்கு தரிசனத்துக்கோசரம் இருக்காங்க. சோ இந்த கதையெல்லாம் ஒரு சைடுல ஓடுது. இதோட கதை முடிஞ்சுச்சா அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து இன்னொரு ஆசையை நிறைவேற்றணுமே. என்ன ஆசை? நான் தூக்கணும், நான் தூக்கணும், நானும் தூக்குவேன், நீ டர்ன்ஸ் எடுத்துக்கோடா அப்படின்ற ஆசையும் நிறைவேற்றிடுவாரு. மாதாஜி அப்ப அவர் டர்ன்ஸ் குடுக்குறாரா? அவர் குடுத்துட்டாரா அந்த கோவர்தன? ஆமா. அந்த விஷயம் தெரியாது இல்ல. அவர் என்ன சொல்றாரு? கோபால்லாம் வந்து பிடிக்கிறச்சே நான் பிடிக்கிறேன், நான் போடா போடா அப்படின்னா, ஓகே நோ ப்ராப்ளம், நான் எடுத்துறேன் கையை அப்படின்னு எடுத்துட்டாரு ஒரு செகண்ட். ஜஸ்ட் நினைச்சு பாருங்க, 33,000 ஃபீட், இவ்ளோ 30 இவ்ளோ எவ்ளோ 33 அடி விடுத்து இருக்கிற அந்த கோவர்தன் அப்படியே தொப்புன்னு விழுந்தா கீழ என்ன ஆகும்? அப்படி விழ விழுந்துச்சாம். எல்லாரும் அப்படின்னு நினைச்சு பிடிக்கிறாங்களாம். இப்போ என்ன பாவம், கிருஷ்ணர் தான் கிரேட் அப்படின்னு தோணுச்சா? இல்ல. அச்சச்சோ நம்ம தூக்கறச்சே ஸ்லிப் பண்ணிட்டோமே அப்படின்னு தான் தோணுச்சாம். அதனால என்னன்னா, எல்லா செயலிலயும் அவங்களோட பாவம் வந்து மாறல. ஆக மொத்தம் கிருஷ்ணர் வந்து கிரேட் என்ற தாட்டே அவங்களுக்கு இல்ல. அப்ப என்னன்னு இருக்கு? அவங்களுக்கு வந்து இஸ் சோ கிரேட் பட் இஸ் ஒன் அமாங் அஸ், அந்த தான். எதுக்கு நான் சொல்றேன்னா, இஸ் ஸ்வீட் என்ற தாட் தான் அவங்களுக்கு டாமினேட் ஆகுதே தவிர, கிரேட் என்ற தாட்டே வரல. அவர்கள் கிருஷ்ண பலராம் ஒருவேளை யாரா இருக்கலாம் அப்படின்னா, மேபி அவங்க தேவர்களின் மகனா இருக்கலாம், இல்ல தேவர்களாவே இருக்கலாம் அப்படின்னு. ஆனாலும் தேவர்களுக்கு பிறந்தாலும் என் மகனா இருக்கான், அவனுக்கு நான் வந்து ரூல் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நந்த மகாராஜ். இது எந்த அவதாரம்னு எவ்வளவோ கெஞ்சி சொல்றாரு பலராம் இந்த லீலையில. அதாவது இது பேரலா நடக்கிற ஸ்டோரி. கோவர்தன் முன்னாடினா அதே நாள் தான், அதே நாள்னா அதே டேன்றது இல்ல, அந்த டேட்
ரைட்? இயர் வேற வேற இருக்கும். இப்போ வந்து கட்டுறாங்க இல்லையா கோவர்தன்ல. இப்போ என்னன்னா கோவர்தன்ல பாருங்க, தாமோதர்ல. இப்போ வந்து அந்த டைமும் ஒரு சொல்றாரு நம்ம பலராம், ஏய் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, யாரை கட்டி வச்சிருக்க, அவர் முழு முதல் கடவுள். ஆஹா, தேசமே ஆமா, மேல சொல்லு. நரசிம்மரா 48 நிமிடம் வந்தவரும் அவர்தான் சத்தியயுகத்துல. அப்புறம் உனக்கு ஒரு ஐடியா இல்ல, திரேத்த யுகத்தில் ராமரா வந்தவரும் அவரும். இப்பம் கிருஷ்ணரா இருக்கிற குழந்தை வடிவத்தில் இருக்கிற துவாபர யுகத்தில் வந்தவரை போய் நீ கட்டி போட்டிருக்க. ஆஹா, அப்ப நீ என்னமா, என்னையே தெரியாதா? நான் பலராம், எனக்கு தெரியும், நான் தான் வச்சேன் அந்த பேரை. நான் கிளாரிட்டியோட சொல்றேன். அப்பமும் நான் அனந்த சேஷரா வந்தேன். அவர் வந்து ராமரா இருக்கச்சையும் லக்ஷ்மணனா வந்தேன். எப்பவுமே பார்க்கடலில் இருக்கச்சே அனந்த சயனனா இருக்கிற நான் தான் அனந்தர் தெரியுமா அப்படின்னு. ஆஹா, அப்போ ஐயோ என்னோட அவதாரங்கள், அவரோட அவதாரங்கள்லாம் சொல்றதுக்கு டைமே இல்ல. எல்லாம் அப்படியா அப்படின்றாங்க. ஆமா பரவாயில்ல, எனக்கு டைம் இருக்கு சொல்லு. எனக்கு டைம் இல்ல. போடா, எல்லா அவதாரமும் வந்து என் தலையில உட்காந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், இப்படிதான் இருப்பேன். கட்டி எடுத்து வா உன்னையும் கட்டி போடுறானா, அச்சச்சோ அப்படின்னு ஓடி போயிடுறாரு பலராம். அப்போ அப்படிப்பட்ட அந்த பலராமோட வேல்யூ, கிருஷ்ணரோட வேல்யூ அவங்களுக்கு தெரியலன்னா தெரியல. ஏன்னா அவங்களோட ஸ்வீட்னஸ் தெரியுது. அந்த பாசத்தை தான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. சோ ஒவ்வொன்றும் பண்றச்சே இதுதான். சரி, இந்த பாஸ்ட் டைம் எல்லாம் எனக்கு தெரியும் மாதாஜி. இன்னொரு சந்தேகம் தான் மாதாஜி எங்களுக்கு. இந்த மீராபாய் மீராபாய்ன்னு ஒருத்தங்க சொல்றாங்களே, அந்த மீராபாய்க்கும் கிருஷ்ணருக்கும் ஏன் இப்படி ஒரு பாசம் வந்துச்சு? அப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, எல்லாரும் பேசிக்கிறாங்க. மீராபாய் வந்து போன ஜென்மத்துல கிருஷ்ணரையே நடிச்சு உயிரை விட்டாங்க. அப்ப வந்து நீங்க எல்லாம் பகவத்கீதால சொல்லிக் கொடுக்குறீங்களே, என்ன சொல்லிக் கொடுக்குறோம்? எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் ரஜதந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கௌந்தையா சதா சத்பாவ பாவித்தக. இதுதான் இது வந்து சொல்றீங்க அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்வீங்க? அந்த காலேஜ மாமேவா ஸ்மரன் முக்தே கலேவரம் எக்பிராயாதி சமத்பாவம் யாந்தி நாஸ்தியஸ்தி சம்சய. அப்படின்னா கடைசியில இருக்கிற நேச்சர் தான் வரும்னு. அவர் கிருஷ்ணரை நினைச்சா எதுக்கு அப்படின்னா, எதுக்கு ரெண்டாவது ஸ்லோகத்தை ஃபர்ஸ்ட் சொன்னேன் அப்படின்னா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இறக்கும் சமயத்துல என்ன பாவம், என்ன நினைக்கிறோமோ ஒண்ணு, எந்த பாவத்துல இருக்கிறோமோ அப்படின்றத நினைச்சு பார்த்தா, மீரா பாய்க்கு ஒரு கதை இருக்கு. பிளாஷ்பேக். அவங்க சின்ன வயதா இருக்கச்சே, முன் ஜென்மத்துல ரொம்ப ரிச்சு. ஒரு பையனை அலையன்ஸ் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணது விருந்தாவன், விரஜபூமியில இருக்கிற அந்த ஏரியால இருக்கிறவர். அந்த பையனுக்கு அலையன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் ஆயிட்டு அம்மா ஒரு ப்ராமிஸ் வாங்குறாங்க. அங்க ப்ளூ கலர் பாய்ல ஒருத்த பாய் இருப்பான். வெரி ஹேண்ட்ஸம் பாய்ன்னு சொல்லிக்கிறாங்க. மகளே மகளே, நீ வந்து அவனைய ஒண்டி பேசாத, அவன்கிட்ட பார்க்க கூட பார்க்காத. ஏன்னா அவனை பார்த்தா ஃபிளாட் ஆயிடுவாங்களாம் பொண்ணுங்க. சோ நீ அனலைஸ் எல்லாம் பண்ணாத. எனக்கு ஒரு வாக்கு கொடு, அவனையே பார்க்கவே கூடாது. அவன் பேர் கண்ணன் அப்படின்னு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாங்க ப்ரீவியஸ்ல. மீராபாயும் ப்ராமிஸ் பண்றாங்க. அம்மா அம்மா, சத்தியமா நான் வந்து காலத்துக்கும் ஒரு க்ஷணமும் அவர்கிட்ட பேச மாட்டேன். அவரை பார்க்க கூட மாட்டேன். இது என்னோட சத்தியம். கண்ணன் அப்படின்னு பேர் கேட்டாலே நான் ஓடி போயிடுவேன் மம்மி, டோன்ட் வரி அப்படின்னு. அன்னைக்கு கூட்டிட்டு போறாங்க அம்மா. இது ஒரு அதாவது அந்த ஊருக்கு கல்யாணம் ஆயிட்டு கூட்டிட்டு போறாங்க. அந்த பெல்லிங்குவின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல கூட்டிட்டு போறாங்க. இப்போ எதுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னா, 7 நாட்கள் வந்து சம்வர்த்திகா மழை அப்படின்னு உலகம் அழியறச்சே வர மழையை இந்திரர் போடுறாரு. ஏன்னா அவருக்கு பொறாமை வந்துச்சு. இப்போ இதெல்லாம் வர்றதே என்னடா பண்ண முடியும்னா, இங்க வந்து இந்த குழந்தைய தூக்கிட்டு வர அந்த அவங்களும் வந்து டிவோட்டீஸ் இல்ல, ஐ மீன் லாயல் பீப்புள். லாயல்னா எவ்வளவு லாயல்னா, தூக்கிட்டு உயிரே கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறவங்க கூட அந்த சம்வர்த்திகா மழையை பார்த்து பயந்து ஓடிடுறாங்க. இதுதான் லாயல்ட்டிக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் டிஃபரன்ஸ், ரைட்? ஸ்பிரிச்சுவாலிட்டியில இங்க இருக்கிறவங்க பாருங்க, அபயம், ஜாலியா இருக்காங்க. இப்போ குழந்தையா இருக்கிற ப்ரீவியஸ் ஜென்மத்து மீராபாய் அப்படி பார்த்து அவங்களும் பயம், அவங்களுக்கும் பயம் பாருங்க. ஒரு குழந்தை கல்யாணம் ஆகி வருது, ஆல்ரெடி அம்மா வீட்டுல இருந்து வந்துட்டு இருக்கிற குழந்தை மழையை பாக்குறது, இருந்த நாளுக்கு அவருங்க சுத்தி இருக்கிற முன்னாடி பின்னாடி இருந்த எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. அந்த பல்லக்க கீழே வச்சிடுறாங்க. என்னடா அப்படின்னு வரச்சே, இடி அடிக்கச்சே அவ்வளோ பயம் இருக்கச்சே அந்த குழந்தைக்கு, அந்த சின்ன பொண்ணு ரைட், தூரத்துல இந்த கொடை தெரியுது. அப்படி எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க. ஜஸ்ட் என்ன, நம்ம வீட்ல இருந்து பார்த்தா ஒரு கீர்த்தனை ஏதாவது இருந்தா நம்ம பார்ப்போம் இல்ல, அப்படின்னு. அந்த மாதிரி அவர் வந்து என்னடா இது, இவங்க எல்லாம் ஓடுறாங்க, ஓடுறவங்களும் இறந்துட்டாங்க. ஆனா அங்க கோவர்தன் அவங்களுக்கு தெரியல, யார் இந்த பையன், அழகுல அழகு, பயமே இல்லாத ஒரு ஃபார்ம். எல்லாரும் வந்து ஆடுறாங்க, சமைக்கிறாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, கீர்த்தன் போயிட்டு இருக்கு. என்னமோ ஹாலிடே ரெசார்ட்ல இருக்கிற மாதிரி இங்க வந்து வெள்ளமும் இதுவும் பெருகிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் கூத்தடிச்சிட்டு இருக்காங்களே, யாருடா இது? அச்சச்சோ மாதாஜி, நீங்க மறந்துட்டீங்க. அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணாங்க அம்மா கிட்ட. அதெல்லாம் அவங்களே மறந்துட்டாங்க. நீங்க ஏன் எனக்கு ஞாபகப்படுத்திங்கிற? ஏன்னா சவை பும்சான் பரோ தர்மோ யதோ பக்தி அதோக்ஷஜே அஹைதுகி அப்ரதியதா யதாத்மா சுப்ரசீததி.
பரோதர்மம் கிருஷ்ணர் கிட்ட. சத்தியம், எஸ் சத்தியம் இம்பார்ட்டன்ட், ஆனா கிருஷ்ணருக்கு மேல இம்பார்ட்டன்ட் இல்ல. அதெல்லாம் அவங்க மறந்தே போயிட்டாங்க. அதனால அவங்க இறக்கும் சமயத்தில் அவங்க என்ன நினைச்சாங்க, கிருஷ்ணரை பார்த்தா கோலோகம் போகணும்ல, அதை நினைக்கல அவங்க. அவர் நேச்சர் வந்திருக்கு. அதனால மீராபாயா அவர் நேச்சர் வந்தாலும், மீராபாய்க்கு கிருஷ்ணரோட குணங்கள் எல்லாம் இருந்தாலும், 66 குவாலிட்டிஸ் இருந்தாலும் அவங்க என்ன ஆசைப்பட்டாங்க, நான் இந்த மாதிரி அபயம் ஸ்டேட் இருக்கணும், நான் கிருஷ்ணரோடையே இருக்கணும், இந்த ஃபீலிங் எனக்கு வரணும் அப்படின்ற ஆசையில உயிர் விட்டதால அடுத்த ஜென்மத்தில் மீராபாயா எந்த பிரச்சனை வந்தாலும் ஆடவே இல்லை அவங்க. பயம், அபயம். இப்ப ராமகிருஷ்ண பிரபு சொல்றது சொல்வேன், பயம் அண்ட் பக்தி வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். அதாவது பயம் இப்படி இருந்தா பக்தி இப்படி இருக்கும், இல்ல ரிவர்ஸ்ல சொல்லலாம், பக்தி இவ்வளவு இருந்தா பயம் இப்படி இருக்கும். ஏன்னா எவ்வளவு எவ்வளவு பக்தி இருக்கோ, நீங்க தராஸ் மாதிரி விடுங்க, பக்தி ஏற ஏற பயம் குறைஞ்சிட்டே இருக்குமா. எதுக்கு அப்படின்னா, பயம்ன்றது எதனால வருது, என்ன நடக்க போகுதோன்றது தெரியாததால நடக்குது. எது நடந்தாலும் கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சா அபயம். இது சன்னியாசிகளுக்கு இல்ல, கிரகஸ்தாக்கு இல்ல, ஆண்களுக்கு இல்ல, பெண்களுக்கு இல்ல, எல்லாருக்குமே. சோ கிருஷ்ணருக்கு எப்பவுமே வந்து அனிமல்ஸ்க்கு வந்து பயம் ஸ்டேஜ்லயே இருப்பாங்களாம் எப்பவுமே, அவங்களுக்கு என்ன ஆகும். ஆனா நம்ம வந்து வீட்டுக்குள்ள இருக்கிறதால தைரியமா இருப்போம் அப்படின்னு. ஆனா அதே அனிமல்ஸ், பசுக்கள், ஜந்துக்கள் வீட்டுக்குள்ள இருந்தா அதுக்கு வந்து நம்ம ஓனர் பார்த்துப்பாங்கன்னு பயமே இருக்காதான். அப்போ இந்த வீடுன்றது, நான் சொல்றது நம்ம வீட்டுக்குள்ள உண்டி இல்ல, இந்த பூமியே கிருஷ்ணரோட பாக்குறாங்கல்ல, மிஸ் ஆகி விழுந்தாங்க நம்ம பூமி மாதா. அத நம்ம கர்ப்போதக்ஷாயி கடல்ல இருந்து தூக்கிட்டு வந்து வச்சுட்டாரு. அப்போ நம்ம மிஸ் ஆகி விழுந்தா நம்மள தூக்க முடியறதா என்ன கிருஷ்ணனால? சோ விருந்தாவன்ல இருக்கிற எல்லாருமே இப்ப திரும்பி பார்த்தா மழை வருதுன்றது நம்ம பேசுறோம் தவிர, ஒரு சொட்டு தண்ணியும் வராததுக்கு ரீசன் நம்மளுக்கு மேல கூடையா இருக்கிற அந்த ரூஃப் வந்து சிமெண்ட் மாதாஜி, இன்ஜினியர் மாதாஜி கட்டினார்ல, அந்த இன்ஜினியருக்கு கொடுத்த மூளை செயலாடி படுத்தவர் கிருஷ்ணர் தான். ஒருத்தர் வீட்டுக்கு மேலேயும் இன்னைக்கு கோவர்தன் இருக்காரு. கோவர்தனை அவரை பிடிச்சு வச்சிருக்காரு. அதனால நம்ம வரி பண்ணிக்கவே வேணாம். மாதாஜி விருந்தாவனுக்கு போயிட்டோம், மானசீகமா பூஜை பண்ணோம், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றது? இன்னைக்கு எது வேணா நம்ம கோவர்தன் மலை மாதிரி வீட்டுல சமைச்சு வைக்கலாம். ஒண்ணுமே முடியலன்னா நம்ம சாப்பிடுற அரிசியாவது சமைச்சு வச்சு அதை சுத்தி நம்ம பிரதட்சணம் பண்ணா அந்த கோவர்தனையே சுத்தி வர்றதுக்கு சமம். அதனால சென்னையில வந்து வரணுமே, இப்ப எல்லாம் நாங்க விருந்தாவன்ல இருக்கோமே மனசார அப்படின்னா, நீங்க பிரதட்சணம் பண்றதோட வீட்டுல இருக்கிற சிலர் மனசாலையும் வரத்துக்கு ரெடியா இல்லாத அவங்களுக்கு நம்ம வீட்டுல செய்யற என்ன ஸ்வீட் ஆகுது, பொங்கலோ சக்கரை பொங்கலோ ஸ்பெஷலா சாப்பாட்டுல பண்ணா இன்னும் கிரேட். ரைட், அதுக்குதான் அன்னக்கூட் ஃபங்க்ஷன் இன்னைக்கு, சாப்பாட்டை வச்சு சுத்துறது அப்படின்னு. அது அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணாங்க. மெயின் ஸ்டோரி விட்டீங்களே, ஹூஸ் இஸ் கோவர்தன்? மிஸ்டர் கோவர்தன் யாரு? மலை மாதாஜி தெரியாதா அப்படின்வீங்க. கோவர்தனே கிருஷ்ணர் தான். கோவர்தன் மலையை தூக்கினவர் கிருஷ்ணர் இல்லையா, அதுவும் கிருஷ்ணர் தான், மலையும் கிருஷ்ணர் தான். சோ கோவர்தன் என்றது கிருஷ்ணரே மலை ஃபார்ம்ல இருக்கிறதாலதான் இன்னமும் அவரோட பாதங்கள் அங்க இருக்கு, இன்னமும் அதை சுத்தி வரும். அதனாலதான் விருந்தாவனுக்கு போன நீங்க எல்லாம் ஒழுங்கா சும்மா வாங்க, கோவர்தனை சுட்டுட்டு வராதிங்க. ஓகே, அவரெல்லாம் திருடிட்டு வரக்கூடாது, அவரா பின்னாடி வரணும். அவரெல்லாம் நம்மளா கட்டி போட்டா நம்ம துரியோதனை ஆயிடுவோம். அவரா கட்டி போட விருப்பப்பட்டா நம்ம யார வேணா இருக்கலாம். எந்த பாவத்தில் சர்வ் பண்ற, வாத்சல்ய பாவத்துல இருக்கிற யசோதமையா இருக்கலாம், மாதுரிய பாவத்தில் இருக்கிற நம்மளோட ராதாராணி கட்டி போனாலும் அவர் கேட்பாரு, நம்ம சாக்கிய பாவல அர்ஜுனர் கட்டி பிடிச்சாலும் அவர் இருக்காரு, தாசிய பாவத்தில் இருந்த அந்த சகாதேவன் கட்டி போட்டாலும் இருந்தாரு. சோ பாவம் இம்பார்ட்டன்ட் இல்ல, ஆனா பக்தி இம்பார்ட்டன்ட். ரைட், பக்தி, பகவான் அண்ட் ஆக்வசி பாகவத், இந்த மூணு பேசுறதுதான் ஸ்ரீமத் பாகவதம். அந்த ஸ்ரீமத் பாகவத்ல 10th கேண்டோல இந்த பாஸ்ட் டைம் இருக்கு. 10th கேண்டோ படிக்க கூடாதுன்றவங்க கரெக்ட், ஆனா கிருஷ்ண புக்ல இந்த பாஸ்ட் டைம் இருக்கு, எல்லாருமே படிக்கலாம். இதோட நான் முடிச்சுக்கல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம் ஹரே ராம் ராம் ராம். ஹாப்பி கோவர்தன், ஹாப்பி கோவர்தன், ஹாப்பி கோவர்தன். எஸ் பிரபு. ராதிகா இல்லையா அந்த இடத்துல? ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இருக்காங்க பிரபு, எல்லாருமே இருக்காங்க இன்னைக்கு. அன்னைக்கு வந்து எப்படி அவங்க இல்லாம இருப்பாங்க, எல்லாருமே. இது வந்து விருந்தாவன்ல நடக்கிற லீலை, அங்க எல்லாருமே இருக்காங்க, மொத்த பேரும் இருக்காங்க. பலராம் கூட இருக்காரு, கீழே எங்கேயாவது தேடி பார்த்தது பாருங்க, உட்காந்துருக்காரு பாருங்க, நான் மூடுறேன், தெரியுறாரா? இங்க பலராம், ராதா ராணி எல்லாம் அங்கதான் இருக்காங்க, எல்லாருமே அங்கதான் இருக்காங்க, மொத்த டீமே அங்கதான். மாதாஜி, அந்த பக்தி பாவம் ரெண்டுன்னு சொன்னீங்க, அதாவது ஏற்றல் தாழ்வு, ஒண்ணு மேல இருந்தா ஒண்ணு கீழே இருக்கும்.
அப்படின்னு சொன்னீங்களா மாதாஜி? பயம் பக்தி இல்ல, பயம் சாரி, அண்ட் பக்தி. பயம் பயம் இப்ப பக்தி. வந்து ஒரு தராசுல பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், பயம் ஏற ஏற பக்தி குறைஞ்சிது. கரெக்ட். இப்போ பக்தி ஏற ஏற பயம் குறையும் தராசே. லாஜிக்கலி பாத்தீங்கன்னா எந்த சைடு வெயிட் ஜாஸ்தி இருக்கும், பக்தி ஏற ஏற ஆட்டோமேட்டிக்கா தராசுல இருக்கிற பயம் நம்மளுக்கு குறையும். அதுதான் அபயம். அதான் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அந்த பாட்டு கூட நீங்க பாத்து அபய சரணர விந்தரே. அபய சரண்ன்றது வந்து ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் குவாலிட்டி ஆஃப் அபயன்றதுல கூட அதுதானே பயம் இல்லாம இருக்காங்க. அபயம் எக்ஸாக்ட்லி. பயங்கர அபயம் பயம் அபயம் ஆப்போசிட் ஆஃப் பயம். ஹரே கிருஷ்ணா. சரணாகதிட்ட பயமே இல்லாத மாதாஜி. பகவான் எந்த கிட்ட லெவலுக்கு நம்பிக்கை சரணாகதி இருக்கோ தான் அந்த லெவலுக்கு பயம் இருக்கு. இப்ப எனக்கெல்லாம் பயம் இருக்கு, அப்பனா நான் இன்னும் அந்த லெவலுக்கு டிவோஷன்ல இல்லன்னு அர்த்தம். பயம்ன்றது எனக்கு எப்ப போச்சு, அதுக்குன்னு மாதாஜி பக்கத்து வீட்டுக்காரல வந்து நல்லா 10 மர்டர் பண்றான், அவனுக்கு பயம் இருக்கானா, உள்ள பயம் இருக்கும், வெளில தெரியாது. இப்ப என்னோட பயம் வெளில தெரியுதா, தெரியாது, உள்ளதான் இருக்கு, எனக்கு தான் தெரியும். மாதாஜி, அதே அந்த மாதிரி கோவர்த்தன் லீலா நடக்கும்போது மீராபாய் வந்து அவங்களோட ப்ரீவியஸ் ஜென்மால இருந்தாங்களா மாதாஜி? அப்படின்னா அவங்க அங்க இல்ல, பிருந்தாவன்ல, அவங்க ஊர்ல இருந்து அவரு பிருந்தாவன் வாசிக்க பிருந்தாவனுக்கு அந்த வந்து கிராஸ் பண்ற டைம் இறந்துடுறாங்க, வந்து பாக்குறாங்க. இறந்துடுறாங்க. ஓ, அதனாலதான் அந்த டைம் அந்த மூமெண்ட் பாக்குறாங்க இல்லையா, அத பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து அந்த ப்ராமிஸ் எல்லாம் மறந்துட்டு இப்படியும். ஏன்னா லாயலா இருக்கிறவங்க தான் தூக்குவாங்க, அப்படி சும்மா யாராவது விடுவாங்களா? இப்ப நம்மளே பொண்ணை வந்து பையன் வீட்டுக்கு விடுறச்சு எப்படி இருந்தா, அப்ப வந்து அவங்க பாக்குறாங்க, ஆஹா இப்படி ஒரு ஹேண்ட்ஸம் ஃபெலோ. அவங்களுக்கு அழகு கூட கண்ணுல படல, அந்த ப்ரொடெக்ஷன். என்ன விட்டு போயிட்டாங்களே, எப்பவுமே ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் இருக்கும்ல, அம்மா வீட்ல இருந்து ஃபர்ஸ்ட் கல்யாணம், அப்ப வந்து இருந்தவங்களும் ஓடி போயிடுறாங்களே, அந்த பயம். ஒரு சின்ன குழந்தையோட ஃபீலிங் நினைச்சுக்கோங்க. குழந்தைன்னா அப்பெல்லாம் என்ன வயசு இருக்கும், எனக்கு எக்ஸாக்டா ஏஜ் தெரியல, பட் 6 years to 10 years தான் அந்த டைம் கல்யாணம் ஆகும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்படியான்றச்சே அந்த ஆர்வம், இப்படி இருக்கணும் கிருஷ்ணர் அப்படின்னு. அதனாலதான் அவங்க ஒண்டிதான் புருஷரா நினைச்சாரு. நீங்க சொல்லுவீங்க இல்ல மாதாஜி அவர் கல்யாணம் எல்லாம் ஆச்சு, அதனாலதான் அவங்க வந்து ஜீவகோஸ்வாமியை மீட் பண்றச்சே கூட, ஜீவகோஸ்வாமி சன்னியாசி ரூபத்துல இருக்கிறதால அவர் பெண்களை மீட் பண்ண மாட்டாங்க. அப்ப வந்து அவர் வந்து என்ன சொல்வாருன்னா, அவங்க வந்து ஒரு நோட் எழுதி அனுப்புவாங்களாம், என்னன்னா, ஓ இங்க வந்து நான் ஒரே ஒரு புருஷர் இருக்காருன்னு தான் நினைச்சேன், நீங்களும் ஒரு புருஷரா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன மீன் பண்றாங்க, என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு புருஷர் கிருஷ்ணர் தான், ரைட்? நீங்களும் ஒரு புருஷன் என்ன, நான் உன்னை பார்க்க கூடாதுன்ற டெட்டர்மினேஷன் ஜீவகோஸ்மா ஓடி வந்துட்டாராம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு புருஷர் கிருஷ்ணர் தான் அப்படின்னா எந்த பாவத்துல இருக்காங்க. அதான் பௌதிகத்துல நிறைய பேர் வந்து நான் மாதுரிய பாவம் சொல்றாங்க. அது தப்பா சரியா நான் பேச விரும்பல. உன்னோட பாவம் மாதுரிய பாவமா இருந்தா யாராவது நம்மள தொட்டாங்கன்னா அச்சோ அப்படின்னு தோணணும். சேஸ்ட் டிவோட்டி எந்த லெவல்ல வேணா இருக்கலாம். ஆனா மாதுரிய பாவத்தில் சேஸ்டா இருந்தா யாராவது ஒரு ஆண்மகன், நான் குழந்தைய சொல்ல, ஒரு பையனோட கை பட்டா அது யாரா இருந்தாலும், கணவனாய் இருந்தாலும் கோபிகள் ஃபீல் பண்ற மாதிரி சம்பந்தம் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? முடியாது. அதனால அந்த லெவலுக்கு வந்தோம்னா மாதுரிய பாவம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது எப்போ இருக்கணும், பாவா ஸ்டேஜ்ல தான் நமக்கு தெரியும். எல்லா பாவமே அப்பதான் தெரியும். ஆனா நிறைய பேர் வந்து இல்ல எனக்கு இப்பவுமே தெரியுது, அப்படியே தெரியுதுன்னா ஓகே. அப்ப வந்து எந்த ஆண் மேலயும் எந்த வயசுலயும், நான் சொல்றது வந்து 70-80 வயசுல இல்ல, 60 வயசுலயும் இல்ல, 20 வயசுல கூட நான் அந்த பாவத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன்னா, அந்த 20 வயசுல 16 வயசுலயுமே என்னோட கண்ணு மனசு எந்த ஆண்மகன் மேலயும், பாடி மைண்ட் சோல், உடம்பு மனது, ரைட், ஆத்மா, மூணுமே கிருஷ்ணரை தவிர வேற யாரையாவது ஒரு க்ஷணம் கூட பார்க்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிரேட், நீங்க டெஃபினட்டா அந்த பாவத்துல இருக்கீங்க. ஒரு க்ஷணம் கூட போகுதுன்னா நம்மளுக்கு ப்ராப்ளம். ஏன்னா அது பரம் திருஷ்டுவா, கிருஷ்ணரோட மாதுரியத்துல இருக்கிறோம்னா அதான் டாப் மோஸ்ட் பிளிஸ். அப்ப யாருக்கு யார் ஞாபகம் வரும், ரைட்? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நான் இதை ஹைலைட் பண்றேன். ஏன்னா கோவர்தன் பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றினாரு, ரைட்? எல்லாரோட நேத்து பிரபு நம்ம பேசிட்டு இருந்தோம், ரைட்? சகாதேவ் சாக்கியபாவ் வெரி கிளியர் எக்ஸிபிஷன் ஆஃப் சாக்கியா, பட் உள்ள வந்து அவருக்கு இருக்கிறது தாசியபாவ். சோ உள்ள இருக்கிற பாவம் இஸ் டிஃபரெண்ட் ஃப்ரம் வெளியில வந்து நம்ம எப்படி வேணா காட்டிக்கலாம், பட் உள்ள நம்ம எல்லாருக்குமே ஒரு ஸ்வரூபம் ரிலேஷன் சனாதன தர்மம் இருக்கும். சனாதனா இருக்கிறது எந்த இதுவானோ எல்லாரும் அந்த அவர் தூக்கின அந்த 6 வயசு குழந்தையா இருக்கிறச்சே தூக்கின அந்த கோவர்தன் கீழே எல்லாருமே அனுபவிச்சாங்க. அம்மா பாவம், லவ்வர் பாவம், கேர்ள் ஃப்ரெண்ட் பாவம், குழந்தைகள் பாவம், ஏன் மனிதர்கள் விடுங்க, சாந்த ரசையில இருக்க பசுக்கள் எல்லாம் கூட அண்டர் த ஷெல்டர் தான். சோ எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதோட நீங்க கோவர்தனை இன்னைக்கு ஃபுல்லா கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, மீராபாய் வந்து முந்தின பிறவியில தான் கோவர்த்தனம் போனாங்க. கலியுகத்துல வந்து ரூப கோஸ்வாமி ஜீவ கோஸ்வாமி.
ஜீவ கோஸ்வாமி இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட். முந்தின பிறவி அவங்களோட ப்ரீவியஸ் பிறவி. ஏன்னா எல்லாரும் கேட்பாங்களே எப்படி பக்தி வந்ததுன்றதுக்கோசரம் அந்த பேக்ரவுண்டுக்கு இதை லிங்க் பண்றேன். ஏன் பக்தி வந்ததுன்றதுக்கும் இதுதான். அப்போ மாதாஜி கிருஷ்ணரை பார்த்தா அங்கதானே போனோம்னா அவங்க ஆசைப்பட்டது எனக்கு நான் உன்னோடயே இருக்கணும்னு. சோ கிருஷ்ணா வில் கிவ் வாட் யூ வாண்ட். ரைட். எனக்கு வந்து கெட்டது வேணும்னா அதையும் கொடுக்குறாரு, நல்லது வேணும்னா கொடுக்குறாரு. எனக்கு கோலோகம் வேணும்னா கோலோகம் கொடுப்பாரு, எனக்கு வைகுண்டம் வேணும்னா அதுவும் கொடுப்பாரு. கெட்டதை எனக்கு வேணும்னு ராமர் தான் யாருமே வேணும்னா கேட்க மாட்டாங்க. ராமரும் கொடுப்பாரு. கெட்டதை எக்ஸாம்பிள் அனுமான். வேணும்னு யாருமே கேட்க மாட்டாங்கல்ல மாதாஜி. கெட்டதை கொடுன்னு யாருமே கேட்கவும் மாட்டாங்க. கெட்டது வேண்டான்னு சொல்லி கேக்குறாங்கன்னு சொல்ல மாட்டாஜி. பட் கெட்டதை நினைக்கிறவங்க அதையும் ஆசைப்படுறது தானே. கெட்டதுன்னா நீங்க நினைக்கிறது வந்து அப்படின்னு இல்ல, நான் வந்து இந்த உலகத்துக்கு அதிபதி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு ஆசை தானே. இப்ப இந்திரலோகம்ன்றதுல இந்திரர் வந்து கெட்டதுன்னு நான் சொல்ல வரல. பட் இந்திரலோகத்துக்கு நான் அதிபதி ஆக வைக்கிறாருன்னா அவருக்கு அந்த ஆசை இருக்குன்றது தானே உள்ள. ரைட். அதே மாதிரி ஹிரண்யகசிபு கெட்டது தானே விரும்பினாரு, நான் விஷ்ணுவை அழிக்கணும்னு. சோ அதுவும் விரும்புறாங்க. கெட்டதை யார் விரும்ப மாட்டாங்க? நம்ம எல்லாம் விரும்பலையா? எவ்வளவோ கெட்டதை நம்ம விரும்புறோம். யார் சொன்னா விரும்பலன்னு? நிறைய நிறைய கெட்ட விஷயங்களை நம்ம விரும்புறோம். எப்படி மாதாஜினா, இப்போ நான் நிறைய ஸ்வீட் வந்து பிரசாதம் வந்து நம்மளுக்கு டயபெட்டிஸ் இருந்தாலும் யாருக்காவது ஒரு ஸ்பூனோட நிறுத்துறோமா? பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுப்போம். அது நம்மளுக்கு கெட்டதுன்னா நம்ம ஒரே ஒரு கிரெயின் எடுக்கிறோமா? நம்ம கெட்டதையும் விரும்புறோம். உண்மையா? ஹரே கிருஷ்ணா. கெட்டதை விரும்புறதாலதான் இங்க இருக்கும். அது கெட்டதை விரும்பாததாலதான் அவர் அர்ஜுனர் அங்க இருக்காரு. அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா சின்லெஸ் அப்படின்ற பேர் யூஸ் பண்ணுவாரு கிருஷ்ணர். இப்போ 16th சாப்டர்ல அவர் வந்து சின்லெஸ் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா பாவமற்றவனே அப்படின்னு ஹைலைட் பண்றாங்க. நம்ம வந்து நிறைய இடத்துல சொல்வார் அவர். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இப்போ கோவர்தன் மூட்லயே போங்க, நம்மள அனலைஸ் பண்ணாதீங்க. விருந்தாவன்ல தாமோதர் மந்த் சூப்பர் ஸ்பெஷல் ஆனதுக்கு ரீசன் இந்த கோவர்தன். அதனால இது தாமோதரோட எக்ஸ்டென்ஷன் ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஃபர்ஸ்ட் வந்து என்ன மன்னிச்சிடுங்க, நான் மறந்துட்டேன். இன்னைக்கு வந்து சைத்தன்யா சரிதாமிருதா எடுக்கலாம் தான் பிளான் போட்டேன். கோவர்தன் ஸ்டார்ட் பண்ண உடனே கிருஷ்ணர் இவர் பலராமையும் விட்டேன். இங்க நம்ம தானிஷ் மேம் வந்துட்டாங்களா? வரல. ஓகே. இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லணும் அப்படின்னு இருந்தேன். ஹசிகா யாரா இது? ஹசிகா பிரபு என்றவரோட அப்பியரன்ஸ் டே இன்னைக்கு. என்ன மாத்தாச்சு, யாரும் சம்மந்தம் இல்லாத அவரெல்லாம் சொல்றீங்களே. ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹசிகா பிரபு ஃபுல்லா கேளுங்க. இவர் யாரு அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து ஷாம பிரபுவோட சிஷ்யனா இருக்காரு. இவருக்கு வந்து எனக்கு வந்து டிவோட்டி வேணும், எனக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வேணும், அப்பதான் கிருஷ்ணர் கிட்ட போகணும்னு கனவுல வந்து நினைக்கச்சே அடுத்த நாள் உனக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் உன் முன்னாடியே வருவாரு அப்படின்னு வந்து காட்சி அளித்து இவருக்கு வந்து இனிஷியேஷன் கொடுத்தவர். இவர் எவ்வளவு ஸ்பெஷல்னா, இவருக்கு வந்து ஒரு கொலுசு கிடைக்குது. இந்த கொலுசு வந்து நான் ஓனருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி, இவர் பேர் வந்து துக்கி. இவரோட நான் இனிஷியேட்டட் நேம், ப்ரீ இனிஷியேட்டட் நேம் வச்சுக்கோங்க, துக்கி பிரபுன்னு. ஏன் துக்கி பிரபுன்னா, அவங்க அம்மா அப்பா வந்து நிறைய பசங்க இருந்தாங்களாம், ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்களா. ஆனா இவர் பிறந்த உடனே அவருக்கு அந்த பேர் வச்சுட்டாரு. அப்போ இவர் வந்து அந்த கொலுசை வந்து கோபி ஒரு பொண்ணு வந்து கேட்கறாங்களாம், எனக்கு கொடுங்க, நான் வந்து கொடுக்குறேன்னா நான் ஓனர் கிட்ட தான் கொடுப்பேன். ஸ்மார்ட்டா திங்க் பண்ணிருக்காரு. அதோட ஓனர் யாருன்னா ராதாராணி. சோ ராதாராணியே போய் மீட் பண்றச்சு ராதாராணி அவருக்கு பல மண்டடா திலக்கம் வச்சுட்டு, உன்னோட பேர் துக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தம் ரைட் அப்படின்னு சொல்லி கொடுத்து ரீநேம் பண்ணாங்க. சோ இதுக்கு முன்னாடியே தான் இனிஷியேஷன் ஆயிடுச்சு. பட் இதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு அவரோட அப்பியரன்ஸ் டே. சோ அதனால வந்து இது ஒரு இன்னொரு 1 hour ஓடக்கூடாதுன்றதால நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொன்னேன். அவரோட அப்பியரன்ஸ் டே இன்னைக்கு பிருந்தா இன்னைக்கு கோவர்தன் லீலை நடக்கிற நாள். சோ நிறைய ஸ்பெஷாலிட்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ தாரிஷ் மேம் வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாமோதர ஆர்த்தி ஓகே. இப்போ பாடுங்க மாதாஜி. தாமோதர ஆர்த்திக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிட் தாமோதர பாடுங்க. சரி பாடுறேன். அதுக்கு முன்னாடி வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத் விருந்தாவன்ய உதார பாணி ரமணாத் தத்ராபி கோவர்தன. ரைட். கோவர்தன் சோ எதுக்கு சொல்றேன்னா, கோவர்தன் எதை விட ஹை? வைகுண்டத்தை விட ஹை. வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ராபி ராசோத்சவாட் விருந்தாவன்யத்தை விட இப்போ கோவர்தன் ஹை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஷன் சாங் வேணாம், பட் இது இம்பார்ட்டன்ட்னால நான் சொல்றேன். ஓகே. இப்போ என்ன மாதாஜி ஆட் ஸ்பாட்லைட். ஓகே. தாமோதர அஷ்டகம். ஓம் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவா. நமாமி மாதாஜி. நமாம் ஈஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத் குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோலூக யாதவமானாம் பராமృష్టம் அத்யந்த தோத்விஜ கோப்யா ருதுந்தம் நமாமீஸ்வர் யுக்மம் ரிஜந்தம்
कराम्बोजयुग्मेन साटङ्गनेत्रं मुहुश्वासकम्पा त्रिरेकान्तकान्ता तदेव दामोदरं भक्तिभाजम् इति दृक्सलीलाभिरानन्दकुण्डे स्वघोषं निमाजन्तम् आज्ञापयन्तम् तदीयेक्तितज्ञेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमतस्तं सा तावृति वन्दे वरं देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वरेहं वरे सादपि வரலையா? இதம் தேவ பூர்ணாத்யா. ஹரே கிருஷ்ணா. யாராவது காட்டுறீங்களா? ஓ காட்டு, ஒரே ஒரு செகண்ட். ஸ்யாவிராஷ்ராம் கிமன்யம் இதம் முகாம்போஜம் மத்யந்த நீலேர். ஒரு செகண்ட் மாதாஜி. விருதம் கிண்டலி ஸ்னிக்த ரக்தேஷ கோப்யா முஹு சும்பிதம் பிம்பம் ரக்தாதரம் மே மனஸ்யாவிராஷ்டிராமலம் லக்ஷலாபை नमो देव दामोदर आनंद विष्णु प्रसीदा प्रभो दुःखं जालाभिमग्नं कृपा दृष्टि दृश्यन्ति दीनं बतनु ग्रहाणेश मामद्यं यदाक्षि दिशा कुबेरात्मनो भक्ते मूर्ते वयद्वा त्वयि वाचितौ भक्ति भजौ कृतौ च तदा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ नमोक्षे ग्रहो मेऽस्ति दामोदरेण नमस्ते स्तुधाम्ने स्फुरद्दीप्तिदाम्ने तदीयो यदायाय विश्वस्य धाम्ने नमो राधिकायै त्वदीया प्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं नमो राधिकायै त्वदीया प्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं எல்லாரும் ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே राम ஹரே हरे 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 कृष्णा हरे कृष्ण हरे कृष्ण कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा எல்லாரும் சூப்பர். பிரேமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா சூப்பர், வெரி நைஸ் மாதாஜி. ஸ்பீக்கர். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தானிஷ் மேம் வரலையா?